இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அடுப்படி சமையல். இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போற டிஷ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கன் லாலிபாப். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். நான் வந்து 1/2 kg சிக்கன் விங்ஸ் எடுத்திருக்கேன். விங்ஸ் மட்டும்தான் வேணும் லாலிபாப் செய்யறதுக்கு. அண்ட் 1 கப் மைதா, 1/2 கப் கார்ன்ஃபிளவர், சால்ட் தேவையான அளவு, பெப்பர் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், ஆனியன் and garlic for frying purpose, and ஒரு egg, 1/2 tablespoon turmeric powder, oil வந்து fry பண்றதுக்கு தேவையான அளவு, and soya sauce 2 tablespoon, and green chili paste 1 tablespoon. இது வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்க வேணும்னா எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் சிக்கன் எப்படி வந்து லாலிபாப்பா மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். விங்ஸ் ஆக்சுவலி இது. ஸோ இதை எப்படி லாலிபாப்பா மாற்றுறதுன்னு பார்க்கலாம். விங்ஸோட ஷேப் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த எட்ஜில் வந்து நீங்கள் சிக்கன் ஷாப்பில் சொன்னீங்கன்னா அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இதில் இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஒட்டி. ஸோ இந்த ஷேப்பில். ஸோ இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜில் ஸோ அந்த எட்ஜில் வந்து இந்த எட்ஜில் இப்படி கை வச்சுட்டு இங்கே ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு கோடு போட்டு கட் பண்ணிக்கோங்க. மீட் மட்டும் கட் பண்ணுங்கள், எலும்பு கட் பண்ணிடாதீங்க. மீட்டை மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி மேலேருந்து கீழே தள்ளுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த விங்ஸில் இங்கே ஃப்ரண்ட்டில் இருந்த மீட் மட்டும் லைட்டாக எடுத்துட்டு நீங்கள் கத்தி வச்சு இப்படி மேலே புஷ் பண்ணணும். நீங்கள் புஷ் பண்ண எல்லா மீட்டும் ஒரே இடமா வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 போன் இருக்கும் இந்த விங்ஸில். ஸோ அதில் இருக்கிற சின்ன போன் வந்து நம்ம எடுத்து போட்டுருந்தோம். அதை எப்படி பண்ணலான்னு காமிக்கிறேன். இது இப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு எடுத்துட்டு வந்துட்டு கை வச்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா 2 எலும்பு இருக்கு இல்லையா? ஸோ இதில் சின்ன எலும்பு நீங்கள் கையாலே எடுத்துடலாம். இதில் இந்த எலும்பு அப்படி உடைச்சி எடுத்துருங்க. இதை வாஷ் பண்ணிட்டு தான் செய்யணும், அதுக்கு முன்னாடி செய்யாதீங்க. ஸோ இப்போது இந்த மாதிரி இதை ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்த எல்லா விங்ஸையும் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது விங்ஸோட அடுத்த பாட்டு. ஸோ இதையும் அந்த முனையில் கட் பண்ணிட்டு மேலேருந்து இந்த மாதிரி கீழே தள்ளினீங்கன்னா இதுவும் வந்துடும். பட் இதில் வந்து சிங்கிள் போன் தான் இருக்கும். ஸோ அதனால் இப்படி எல்லாத்தையும் தள்ளிட்டு இதே மாதிரி இப்படி பண்ணிட்டீங்கன்னா பீசஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்த எல்லா பீசஸையும் செஞ்சு வச்சுருங்க. சிக்கன் விங்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா லாலிபாப் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு இப்போ அதுக்கான பேட்டர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன், 3/4 கப் சோள மாவு எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு 1 டேபிள் ஸ்பூன், இதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா பெப்பர் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர்,
அப்புறம் சால்ட் வந்து நம்மளோட டிஷ்க்கு தேவையான அளவு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ். இது ஆல்ரெடி நம்ம காரம் போட்டிருக்கிறதுனால இது தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு பேட்டர் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு முட்டை உடைச்சி ஊற்றுங்க. இதை இப்போ நீங்கள் கையில் நல்லா பஜ்ஜி மாவு அளவுக்கு கட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு இதில் நம்ம விங்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, லாலிபாப் மாதிரி. ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலேயும் நல்லா பரவணும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இதை ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபுட் கலர் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் வந்து இம்பார்ட்டண்ட் இல்லை. ஸோ கலருக்காண்டி அது நிறைய ஆட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சிருங்க. இது வந்து நீங்கள் மார்னிங் செய்கிறதா இருந்தால் இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு மார்னிங் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் வந்து இப்போதைக்கு 1 ஹவருக்கு நான் சோக் பண்ணுறேன். இப்போ 1/2 ஹவர் ஆயிடுச்சு. இந்த டைமில் பேன் வச்சு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இது வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ இதை நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒன்று போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணிட்டு இதை டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பக்கத்துக்கு நம்ம திருப்புவோம். பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருக்கு. சிம்மில் வச்சு சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா 2 சைடும் சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா நீங்க இதை எடுத்துக்கலாம். எல்லா பீசஸையும் எடுத்துட்டு அதே மாதிரி நீங்க போட்டு வச்சுக்க எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு 2 செகண்ட்க்கு சாட்டே ஆட்டும் ஆயிலில். சரி, இது சாட்டே ஆனோடனே சாப்ட் ஆனியன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் விட்டுக்குங்க. உங்ககிட்ட ரெட் சில்லி பேஸ்ட் இருந்தால் காரத்துக்கு எக் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி காரம் நிறைய ஆட் பண்ணதுனால நான் இப்போ எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. இது ஒரு 1 செகண்ட் இந்த ஆயிலில் நல்லா இது ஆயிட்டோமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற லாலிபாப்ஸை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா இதோட சேர்த்து அதை அப்படியே டாஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணால் சிக்கன் லாலிபாப் ரெடி. சுவையான சிக்கன் லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.